இப்படி வச்சுக்கிட்டு இதை அப்ளை பண்ணுங்கள். சப்போஸ் 4 சைடுமே அன்மேட்சிங்காக இருந்தாலும் இதே ஃபார்முலாவை பட் 2 டைம்ஸ் அப்ளை பண்ணணும். ஃபஸ்ட் டைம் அப்ளை பண்ணும்போது ஏதாவது ஒரு சைடு வந்து கரெக்டான பிளேஸ்க்கு வரும். அப்போது அதை கரெக்டான பிளேஸில் வச்சுட்டு அகைன் இதே ஃபார்முலா பண்ணணும். ஸோ இப்போ வந்து எனக்கு ஒரு சைடு மட்டும் மேட்சாக இருக்கிறனால இதே ஃபார்முலா பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ இது வந்து ஃப்ரண்ட்டு ரைட் சைடு, அதாவது உங்களுக்கு ரைட் சைடில் வச்சுக்கிட்டு இது பண்ணுங்கள். ஸோ லெஃப்ட்டு ஒரு ரொட்டேட், டாப்பில் ஒரு ட்விஸ்ட்டு, இங்கே ஒரு ரொட்டேட்டு, இங்கே ஒரு ரொட்டேட், இங்கே ஒரு ரொட்டேட். ஓகே, இப்போது மேலே இந்த இடத்துக்கு கரெக்டாக கொண்டு வரணும், அவ்வளோதான். ஸோ இவ்வளோ தான் இந்த ஃபார்முலா. பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், இந்த சைடு அதாவது இந்த பீஸ் வந்து கரெக்டான பிளேஸ்க்கு வந்துருச்சு. அதே மாதிரி இதுவும் கரெக்டான பிளேஸ்க்கு வந்துருச்சு. இதுவும் பார்த்திங்கன்னா கரெக்டான பிளேஸில் இருக்குது, இதுவும் கரெக்டான பிளேஸில் இருக்குது. ஸோ இவ்வளோ தாங்க. ஸோ இப்போ நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போது ஃபைனலாக நமக்கு வந்து ஒரே ஒரு டாஸ்க், அது என்னென்னா ஃபைனல் ஃபார்முலா. இந்த ஃபார்முலா வந்துட்டு அதாவது நிறைய டெக்னிக்ஸ் இருக்குது இதை டக்குன்னு சேர்க்கறதுக்கு. பட் ஆனால் சின்ஸ் வந்து பிகினருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஃபார்முலாவை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். எது வரைக்கும்னா உங்களுக்கு இது சேர்கிற வரைக்கும் இந்த ஒரு ஃபார்முலாவை திரும்பி பண்ணிகிட்டே இருந்தீங்கனாலும் இது எதுவுமே கிடையாது, மேலே இருக்கிறது மட்டும் மாறி மாறி வரும். ஆனால் ஒரு 3-4 டைம்ஸ் பண்ண போகும்போது எல்லாமே சேர்ந்துடும். ஸோ அது எப்படின்னு பார்க்கலாம். இப்போது எல்லாமே உங்களுக்கு வந்துருச்சு. ஸோ இப்போது நோ ரெஸ்ட்ரிக்ஷன், நீங்கள் எந்த சைடு வேணால் எப்படி வேணால் வச்சுக்கலாம். இப்போது நான் ஒரு ஃபார்முலா செய்ய போகிறேன். அதாவது இந்த ஃபார்முலாவை நீங்கள் ஏற்கனவே பண்ணியிருக்கிற அதே ஃபார்முலாவை கம்பைன் பண்ணி பண்ணுறேன், அவ்வளோதான். இருக்கிறதுல இது கொஞ்சம் பெரிய ஃபார்முலா, பட் காம்பினேஷன் ஆஃப் 2-3 ஃபார்முலாஸ், அவ்வளோதான். இது முன்ன பார்த்த ஃபார்முலா. ரைட் சைட் டெஸ்ட் டு டாப் வந்து 2 டெஸ்ட் பண்ணுங்கள், பாட்டம் டெஸ்ட் பண்ணுங்கள், அகைன் ஒரு ட்விஸ்ட் மேலே கொண்டு போங்க, அகைன் ஒரு ரிவர்ஸ் ட்விஸ்ட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? இப்போ லெஃப்ட் சைடில் எப்படி பண்ணீங்களோ அதே மாதிரி உங்களுக்கு ரைட் சைட்லையும் அதே ஃபார்முலா எக்ஸிக்யூட் பண்ணணும். ட்விஸ்ட், டாப் ட்விஸ்ட் ட்வைஸ், திரும்ப கீழே ஒரு ட்விஸ்ட்டு. ஸோ அகெயின் டாப் வந்து கிளாக் வைஸ் டைரெக்ஷன் ஒரு ட்விஸ்ட். ஓகேவா? ஸோ இப்போது உங்களுக்கு ஏதாவது ஒரு சைடு மேட்ச் ஆச்சுன்னா அதை உங்கள் லெஃப்ட் சைடில் வச்சுக்கோங்க. ஸோ இது மேட்ச் ஆகிடுச்சு, லெஃப்ட் சைடில் வச்சுக்கோங்க. அகைன் திரும்பி அதே ஃபார்முலா பண்ணுங்கள், ட்விஸ்ட் 2 டைம்ஸ். ஸோ அதே ஃபார்முலா லெஃப்ட் சைடில் அப்ளை பண்ணுங்கள். ஸோ இப்பயும் அதே மாதிரி ஃபுல்லாக அன்டில் நல்லா சேர வரைக்கும் இதே ஃபார்முலா தான். ஓகே, ஸோ இப்போது இந்த 2 பீஸ் மட்டும்தான் இருக்குது. இன்னொரு வாட்டி இந்த ஃபார்முலா ரிப்பீட் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு சேர்ந்துடும். எப்படின்னு சொல்கிறேன்னா, இந்த ப்ளூ இந்த ஃபேஸில், இந்த ப்ளூ இந்த ஃபேஸில் இருந்துச்சுன்னா ஸோ இதான் நீங்கள் பண்ண போகிற கடைசி ஃபார்முலா. அதாவது இந்த 2. ஸோ இந்த டைமில் என்ன பண்ணணும்னா, ஸோ இந்த 2ஐயும் உங்களோட ரைட் சைடில் வச்சுக்கிட்டு சேம் ஃபார்முலா அப்ளை பண்ணணும். பார்த்தீங்களா? தட்ஸ் இட். ஸோ சம்டைம்ஸ் வந்து உங்களுக்கு டாப் பிளேயர் அதே மாதிரி கிடைக்கலாம், பட் ஆனால் இந்த மாதிரி இருக்கும். அப்பயும் இதே ஃபார்முலா தான். ஸோ இந்த மாதிரி அப்ளை பண்ணும்போது இங்கேயும் பார்த்தீங்கன்னா ப்ளூ இங்கே வந்துருச்சு. ஸோ இப்போ இது வந்து கடைசி ஸ்டெப்பு. இன்னொரு டைம் இந்த ஃபார்முலா அப்ளை பண்ணும்போது ஸோ இவ்வளோ தான் சிம்பிள். அதாவது இந்த ஃபார்முலாஸ்லாம் ரொம்ப ஈஸியாக, ஸோ ஒரே ஃபார்முலாவை ஒரு ரிப்பீட்டபுளாக பண்ணி எப்படி